Reening, Reening, sir. was the exam today? You had first paper, no? Today? No, sir. Easy, easier than sir. Mean that you'll get sent them. Sent them, not okay. 99%, ah. சும்மா இவரா சும்மா சொல்லிவிடா அப்படின்றாங்க. வாட் இஸ் தேர்? பிகாஸ் நல்லா படிக்கிற பசங்க நல்லா எழுதிருக்கேன் சார் அப்படின்னா, இட் மீன்ஸ் தட் சென்டம் இட்ஸ் ஓகே சார் அப்படின்னா ஒரு 80% சொல்லலாம். நல்லாவே எழுதல அப்படின்னா 60% சொல்லுவாங்க. அதனால ஐ கெட் தட் ரேட்டிங் ஒன்லி ஃபார் நோ டாப் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ். ஐ டோன் நோ விச் கேட்டகரி ஆர் ஃபாலோயிங் இன். Let us see. After the quarterly exam, we'll come to know. Right? Tell me, today which lesson shall we choose? Have you seen that the material which I have given? Have you collected that material? Pathya. Okay, tell me, which lesson shall we choose now? Shall we go for fifth lesson? Okay. Before that, in this fourth lesson, some important 5 marks and 10 marks are there. Hope you know that. Even then, just make a note of that. These are the very important questions which are repeatedly asked in the board exam as well as your quarterly exam, half-yearly exam, everything. Can you keep the mouse here? This, first of all, you have to learn this EMF induced by, this is a 10 mark question, EMF induced by changing the area enclosed by the coil. Sorry, orientation of the coil. This is the 10 mark question. EMF induced by changing the orientation of the coil. Very repeatedly asked question. And in addition to that, the next important question is this one. A circuit, AC circuit containing RLC, that is resistor, inductor and capacitor in series. இதுல வந்து நிறைய இருக்கு. நீங்க எழுத வேண்டியது பாத்தீங்கன்னா டயக்ராம் இருக்கு. டயக்ராமே பாத்தீங்கன்னா மூணு டயக்ராம் போடணும். இந்த சீரியஸ் சர்க்கியூட் போடணும், வோல்டேஜ் ஃபேசர் டயக்ராம் போடணும், இம்பிடன்ஸ் டயக்ராம். இந்த மூணு டயக்ராமுக்கும் மார்க் இருக்கு. ஓகே, சிமிலர்லி அந்த ஈக்குவேஷன் போகணும். வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ஈக்குவேஷன் கூட விடாமல் எழுதணும். ஸோ சச் அன் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், நோட் ஆன் தட். இது தவிர பாத்தீங்கன்னா ஏசி ஜென்ரேட்டர், சிங்கிள் ஃபேஸ் ஏசி ஜென்ரேட்டர், இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று ரிப்பீட்டடாக கேட்டே இருப்பாங்க. So make it thorough if you are attempting any question from this lesson. 10 mark la definite ah, ena ungalku you can remember that 8 questions are there. 10 mark la 8 questions la you are given only 4 lessons, isn't it? 4 lessons la second lesson la you don't have 10 mark question. Adanal first, third, fourth, fifth, naalu la 8 questions edukkanona most probably ella lessons la enna pannuvaanga rendu rendu questions eduthirupaanga. Over lesson la rendu rendu question definite ah irukum. அதனால இஃப் யூ ஆர் அட்டெம்டிங் 10 மார்க் கொஸ்டின், ஏன்னா ரெண்டு லெசன்ல தரவா இருந்தா டெஃபினட்டா 4 கொஸ்டின் எழுதிடலாம். அதனால நான் ரெண்டு லெசன் மட்டும் படிக்காதீங்க. அப்கோர்ஸ் யூ மே பி தரோ வித் அட்லீஸ்ட் 3 லெசன்ஸ்.
அப்படி தரவா இருந்தா டெஃபினட்டா என்ன பண்ணலாம் எழுதலாம் பட் இந்த ஃபோர்த் லெசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லிமிட்டட் க்வெஸ்சன் அதனால இது தரவா படிச்சுனா டெஃபினட்டா ரெண்டு க்வெஸ்சன் ஈஸியா அட்டன் பண்ணிடலாம் ஓகே அண்ட் அபார்ட் ஃப்ரம் தேம் இந்த ஃபைவ் மார்க் க்வெஸ்சன்ல பாத்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் இண்டக்ஷன் ஆஃப் டூ லாங் சோலினாய்ட்ஸ் obtain an expression for mutual induction of two long solenoids adu or 5 mark question and then emf induced by changing the area enclosed by the coil and then energy losses in a transformer adillama ac circuit with a resistor or AC circuit with an inductor, AC circuit with a capacitor. In the moon question, edha oru question vandu 5 marks la kepaanga. Resistor, inductor, capacitor. Moon irukku illaya? In the moon thula edha oru question vandu, you may ask in 5 mark question. Okay? And then, இந்த எனர்ஜி லாசஸ் படிச்சுட்டீங்க டிரான்ஸ்ஃபார்மர் ரொம்ப ரேரா வந்து 10 மார்க்ஸ்ல எப்பாவது கேட்பாங்க எக்ஸ்பிளைன் தி பிரின்சிபல் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங் ஆஃப் அ டிரான்ஸ்ஃபார்மர் ஒப்டைன் தி எக்ஸ்பிரஷன் ஃபார் எஃபிஷியன்சி டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10 மார்க்ஸ்ல கேட்பாங்க வெரி ரேர் பட் சின்ஸ் யூ ஹவ் ஸ்டடிட் திஸ் இன் 10th ஸ்டாண்டர்ட் ஆல்சோ ஹோப் தட் யூ மே பி ஃப்ரம் மெட்ரிகுலேஷன் சிலபஸ் இல்லையா மெட்ரிகுலேஷன் சிலபஸ் தானே படிச்சீங்க 10th CBSE, okay. Then you would have studied about this transformer. So it's very easy only. So these are the chances for questions from fourth lesson. Now we'll move on to the next lesson. Electromagnetic waves and wave optics. If you take this lesson, fifth lesson, such a vast lesson because 3 marks in eduthita you would have seen that material which I have given. So many questions are there. But apart from that, I will just give you which are the frequently asked for most important questions. இது பேசிக்கா இதை கத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும் யூ ஹவ் டு கோ ஃபார் அதர் க்வெஸ்சன்ஸ் அதனால இது தெரியாம மற்ற க்வெஸ்சன்ஸ் படிக்கிறது இட்ஸ் ஆஃப் நோ யூஸ் அதனால ஜஸ்ட் மேக் அ நோட் ஆஃப் திஸ் தீஸ் ஆர் தி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் அவுட் ஆஃப் த ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ் Why does the sky appear blue in color? Why does the sky appear blue in color? Why does the sky appear blue in color? This is given in the part which is called a scattering of light. Raleigh scattering, Raleigh scattering. அதுல பாத்தீங்கன்னா A is proportional to 1 by lambda power 4 அப்படின்னு ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம் ரைட் த அமௌண்ட் ஆஃப் ஸ்கேட்டரிங் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ஃபோர்த் பவர் ஆஃப் இட்ஸ் வேவ் லென்த் அப்படின்னு படிச்சிருப்போம் ஓகே அண்டர்ஸ்டாண்ட் அப்போ If you take this question, in the formula, A is proportional to 1 by lambda power 4, in the question, if you say that sky, blue da adhigama scatter agudhu appadina, that means, and the blue light node wavelength enna irukano, kammi irukano, appada enna agum, amount of scattering adhigama irukum, isn't it? So, adhanala, blue length node wavelength kammi irukadhanala, in the total 1 by division, in the divide pannumbodhu enna agudhu, A vandhu maximum agudhu. ரைட் அப்போ லாங்கர் வேவ் லென்த் இருந்தா இது கம்மியா இருக்கும் ஸ்கேட்டரிங் கம்மியா இருக்கும் ஷார்டர் வேவ் லென்த் இருந்தா ஸ்கேட்டரிங் அதிகமா இருக்கும் சோ இஃப் யூ கம்பேர் திஸ் ஒன் ப்ளூ லைட் ஹஸ் காட் அ ஷார்டர் வேவ் லென்த் தேன் தி அதர் லைட்ஸ் அதனால தான் என்ன ஆகுது இட் இஸ் ஸ்கேட்டர்ட் மச் மோர்
than the other lights. அதனால என்ன ஆகுது? The sky is looking blue. அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, that is one of the important question. Okay, note on that. The next one is Brewster's law. State Brewster's law. Brewster's law is very important question, and the theory is also very easy only. You know that it's only the one sentence answer. The tangent of the polarizing angle is numerically equal to the refractive index of the medium. Tan IP is equal to mu. Nyamarkalya. Tan IP. Tan IP is equal to mu. This is the Brewster's law. You have to state the law as well as write the equation. Okay. That is, the tangent of the polarizing angle is numerically equal to the refractive index of the medium. Such an easy question, important question. The next question is, define optic axis of a crystal. And similarly, the next question is, on what factors the amount of optic rotation depends on? On what factors does the amount of, or do the amount of optic rotation depend on? There are 4 points you have to remember along with the optic axis. The next question is also very important. Specific rotation. Define the term specific rotation. The optic axis and the specific rotation very important. And the next question, very important question, condition for obtaining clear and broad interferent fringes or interferent bands. Give the or state the condition for obtaining clear and broad interference band. Three points are there. Screen must be as far away from the source as possible. The wavelength should be larger. The wavelength of light which we use for producing interference fringe should be larger. And the two coherent sources should be as close as possible. Avladhaan. Source vandu romba far off distance la irukno. Wavelength use pandra light node wavelength vandu larger a irukno. And the coherent sources and the rendu sources irukkalaya and the renduthukkum iruka gap vandu should be very close. Romba minimum a irukno. Then only you will get the clear and broad interference fringes or bands. That is a very important question. Similar question is, give the condition for sustained interference. Next question. Give the conditions for sustained interference. The rendu question edumbodhu konjam confuse aayidum. Romba careful la point out pannum. Rendu overlap agama see the points, see the difference and then write. Conditions for sustained interference. And similarly, write the, what are the conditions for total internal reflection to take place. Rendu condition irukku. And the 10 mark question irukku illaya, explain the total internal reflection. Adha last la pathina and the condition irukku. And remember, when you are answering the 10 mark question, the rendu points kandipa anga edhirukkanum. And the rendu points edhina adhukku marks irukku.
அதனால அந்த ஆன்சர் பண்ணும்போது அந்த 10 மார்க் க்வெஸ்சன் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, எக்ஸ்பிளைன் தி டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் பை வேவ் தியரி அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வெரி இம்பார்ட்டன்ட் 10 மார்க் க்வெஸ்சன். அதுல வர லாஸ்ட் 2 பாயிண்ட்ஸ் தான் என்னது 3 மார்க் க்வெஸ்சன். What are the conditions? Light must travel from denser medium to a rarer medium and the angle of incidence inside the denser medium must be greater than the critical angle. I should be greater than C. The two conditions are conditions for total internal reflection. And the next, how many questions you have written so far? Eight questions, sir. Okay, next one is state Huygens principle. அந்த ஐகன் பிரின்சிபல்ல ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஒன் பை ஒன் யூ ஹேவ் டு ரைட் கிளியர்லி வித்வுட் மேக்கிங் எனி மிஸ்டேக், பிகாஸ் இட் இஸ் த பிரின்சிபல் விச் இஸ் கிவன் பை ஐகன். யூ ஷுட் நாட் சேஞ்ச் ஆர் இன்க்ளூட் யுவர் ஓன் வேர்ட். சோ பி கேர்ஃபுல் வைல் ரைட்டிங் திஸ் கைண்ட் ஆஃப் க்வெஸ்சன்ஸ். The next one is give any three applications of Raman spectrum. Any three applications of Raman spectrum. The next one is state Rayleigh scattering law. Rayleigh, R-A-Y-L-E-I-G-H, Rayleigh scattering law, which I said just now, A is proportional to 1 by lambda power 4 only, that is called a Rayleigh scattering law. And similarly, what is Tyndall scattering? Tyndall scattering. Have you ever seen this Tyndall scattering in your day to day life? Paathirukkeengala? Illa sir. Very simple. Paathirukkeengala? Paakala. Very simple one. Suppose oru நம்ம கிளாஸ் ரூம்ல வச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிளாஸ் ரூம்லயோ இல்ல ஒரு குடிசை வீட்லயோ மேல ஒரு ஹோல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹோல் வழியா சன்லைட் என்டர் ஆனா அந்த சன்லைட் என்டர் ஆகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பீம் மாதிரி உள்ள வரும் இல்லையா, சன் பீம். அந்த பீம்ல பாத்தீங்கன்னா நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அப்படியே கிளிட்டரா ஃபுளோட் ஆகிட்டே இருக்கும். பாத்துறீங்களா, லைட் பீம் மாதிரி அழகா வரும். தட் இஸ் நத்திங் பட் டிண்டல் ஸ்கேட்டரிங். தட் இஸ் நத்திங் பட் ஆர் You can try this also. வீட்டில் போயிட்டு ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து பாருங்க. கிளாஸ் டம்ளர் எடுத்துட்டு அதில் வாட்டர் கொட்டிட்டு டார்ச் லைட் அடிச்சு பாருங்க. அந்த லைட் போற பாத் வந்து அந்த கிளாஸ் டம்ளர்ல வாட்டர்ல தெரியாது. பட் அதுல அந்த வாட்டர்ல ஜஸ்ட் ஆட் ஃபியூ டிராப்ஸ் ஆஃப் மில்க், ஒரு ஒரு ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணுங்க லைட்டா. ஆட் பண்ணிட்டு லைட் அடிச்சீங்கன்னா கிளீனா அந்த பாத் தெரியும், லைட் போற பாத் வந்து தெரியும். பிகாஸ் வாட்டர் இஸ் அ கிளியர் சொல்யூஷன், சிம்பிள் சொல்யூஷன், ட்ரூ சொல்யூஷன்.
ஆனா அது கூட வாட்டர் இது மீக் ஆட் பண்ணும்போது என்ன ஆகுது தட் பிகம்ஸ் அ கொலாய்டர் சொல்யூஷன். அப்ப லைட் போகும்போது என்ன ஆகுது இந்த லைட் பீம்ஸ் வந்து அந்த கொலாய்டர் சொல்யூஷன்ல இருக்க பார்ட்டிகல்ல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது ஸ்கேட்டர் ஆகுது. அது ஆகுதுனா என்ன ஆகுது அந்த பார்த்து கிளியரா நமக்கு தெரியுது. தட் இஸ் நத்திங் பட் கால்டு டிண்டல் ஸ்கேட்டரிங். ஓகே அதே மாதிரி சன்லைட் வந்து உள்ள என்டர் ஆகும்போது திஸ் ஏர் மிக்சர் இஸ் ஆல்சோ ஏ கொலாய்டல் சொல்யூஷன். ஏன்னா இட் இஸ் கன்சிடர் ஆஸ் சாலிட் இன் ஏர் சாலிட் இன் கேஸ். அது ஒரு கொலாய்டல் சொல்யூஷன். அது வழியா லைட் வரும்போது என்ன ஆகுது அந்த பார்ட்டிகல்ஸ் இருக்கு அதுல லைட் பட்டு ஸ்கேட்டர் ஆகுறதுனால வி ஆர் ஏபிள் டு சி தி பாத் ஆஃப் த லைட். சோ இதுக்கு பேர் தான் என்னது டிண்டல் ஸ்கேட்டரிங். ஓகே சோ தீஸ் ஆர் த க்வெஸ்சன்ஸ் விச் ஹேவ் டு பி வெரி தரோ. இது அப்பார்ட் ஃப்ரம் தட் தேர் ஆர் ஃபோர் இம்பார்ட்டன்ட் டிஃபரன்சஸ். இந்த டேப்லெட் காலம் போட்டு டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும் இல்லையா. அந்த டிஃபரன்ஸ்ல பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம புக்லயே இருக்கும் பார்க்கலாம். டிஃபரன்ஸ் பிட்வீன் the first one is distinguish between Fresnel and Fraunhofer diffraction. Fresnel and Fraunhofer diffraction. Fresnel diffraction, Fraunhofer diffraction. Usually if you write any three points that is quite sufficient, but I have given more than 3 points. In most of the questions I have added one more point so that even in the exam if you forget one point doesn't matter, so that you will get full mark. So this is the first difference you have to remember. இந்த மாதிரி நாலஞ்சு க்வெஸ்சன்ஸ் இருக்கு. சிமிலர்லி இன்டர்ஃபரன்ஸ் அண்ட் டைஃப்ராக்ஷன் அப்படின்னு ஒரு க்வெஸ்சன் உங்க புக்லயே டேப்லெட் காலம் போட்டு கொடுத்திருப்பாங்க. யூ கேன் சி தட் இஸ் அனதர் இம்பார்ட்டன்ட் டிஃபரன்ஸ். 5.7.5 டிஃபரன்ஸ் பிட்வீன் இன்டர்ஃபரன்ஸ் அண்ட் டைஃப்ராக்ஷன். இது வந்து ஃப்ரெனல் டைஃப்ராக்ஷன், ஃப்ரெனாஃபர் டைஃப்ராக்ஷன். சிமிலர்லி டிஃபரன்ஸ் பிட்வீன் இன்டர்ஃபரன்ஸ் அண்ட் டைஃப்ராக்ஷன். அண்ட் சிமிலர்லி நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஆல்சோ தேர். This is the second one, corpuscle and photon. The next difference is distinguish between corpuscle and photon. This is the third difference. And the fourth one is difference between ordinary light and extraordinary light. இந்த நாலு டிஃபரன்ஸ்ல ஏதாவது க்வெஸ்சன்ஸ் யூஸ்வலா கேட்டுட்டே இருப்பாங்க. And similarly there is another one is also there, polarized light and unpolarized light. Polarization abina enna theriyuma Puneet, tell me what is meant by polarization. Puneet thana nee take the mic and answer me man. You're going to say I don't. Adhan ket adha solradhu yen avu thayakam. See namma nowadays we are using this cooling glass irukku illaya like Ray-Ban glass nalla powerful sun glass solluvom illaya andha cooling glass ellame it is nothing but polaroid. Adha enna pannum appadina அதை வேர் பண்ணிட்டு வென் யூ ஆர் வாக்கிங் அவுட் இந்த ஹாட் சன் இந்த சன் ரேஸ் இருக்கு இல்லையா அந்த சன் ரேஸ்ல என்ன பண்ணுவோம் இட் வில் நாட் அலோவ் டு ரீச் யுவர் ஐ பிகாஸ் இட் இஸ் ரெஸ்ட்ரிக்டிங் திஸ் ரேஸ். சன் ரேஸ் என்ன பண்ணுவோம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் பிளேன்ல டைரக்ட் பண்ணி அனுப்பிச்சிடும். அப்ப என்ன ஆகாது டைரக்டா அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் உங்க கண்ணை வந்து பாதிக்காது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க ஃபிளைட்ல இருக்கும் ஃபிளைட்ல விண்டோஸ் இருக்கு இல்லையா அந்த விண்டோ பேனல் இருக்க கிளாஸ் கூட என்னது போலரைஸ்ட் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அத ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் திருப்பினா என்ன ஆகும்னா சன்ரேஸ் உள்ள என்டர் ஆகாம அப்படியே டைரக்ட் பண்ணி வேற டைரக்ஷன் அனுப்பிச்சு விட்டு. இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டிங் தி வைப்ரேஷன் டு பர்டிகுலர் பிளேன் தட் இஸ் நதிங் பட் கால்டு போலரைசேஷன். ரெஸ்ட்ரிக்டிங் தி வைப்ரேஷன்ஸ் டு அ பர்டிகுலர் பிளேன் இஸ் கால்டு போலரைசேஷன். ஓகே அந்த மெத்தட என்ன பண்றோம் நம்ம சன் கிளாஸ் கூலிங் கிளாஸ்ல யூஸ் பண்றோம். அதே மாதிரி இந்த 5 மார்க் க்வெஸ்சன்ல பிரிஸ்டர்ஸ் லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பைல் ஆஃப் பிளேட்ஸ், நைக்கல் பிரிசம் இந்த மூணுல ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும். பிரிஸ்டர்ஸ் லா, பைல் ஆஃப் பிளேட்ஸ், நைக்கல் பிரிசம் இந்த மூணுல யூசுவலா ஒன்னு அடிக்கடி மாத்திட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
So apart from that, in the 10 mark questions la already you have seen that which one is important, total internal reflection by wave theory paatham. Second question is the Young's double slit experiment. Explain the Young's double slit experiment and obtain the expression for bandwidth. Adhu generally adikadi kekra or important 10 mark question. Apart from this, the very famous one which we take pride in saying that Raman effect. This is also one of the important 10 mark question, Raman effect. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் கேட்பாங்க. எக்ஸ்பிளைன் தி ராமன் ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் வித் ஹெல்ப் ஆஃப் எனர்ஜி லெவல் டயக்ராம். வாட் இஸ் ராமன் எஃபெக்ட்? எக்ஸ்பிளைன் தி ராமன் ஸ்பெக்ட்ரம் வித் டயக்ராம். எதை மாதிரி த்ரீ இம்பார்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. வாட் இஸ் ராமன் எஃபெக்ட்? எக்ஸ்பிளைன் ராமன் ஸ்பெக்ட்ரம் வித் எக்ஸாம் வித் டயக்ராம். அதனால என்ன பண்ணுவோம், இந்த ராமன் எஃபெக்ட் அனு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் யூ ஹேவ் டு சே வாட் இஸ் ராமன் எஃபெக்ட். வாட் இஸ் ராமன் எஃபெக்ட் என்ன சொல்லுவீங்க? ஒரு மோனோக்ரோமேட்டிக் லைட். மோனோக்ரோமேட்டிக் லைட் அப்படின்னா என்ன? கேன் யூ டெல் மீ வாட் இஸ் மோனோக்ரோமேட்டிக் லைட்? யுவராஜா புனித், வாட் இஸ் மோனோக்ரோமேட்டிக் லைட்? ரெண்டு பேரும் ஏதோ ஒரு படத்துல வர மாதிரி மாப்பிள நீ சொல்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் உள்ள இல்லாம உட்காந்துருங்க. எனி ஒன் ஆஃப் யூ ஷுட் ஆன்சர் நோ. ஓகே, மோனோ அப்படின்னா தெரியும் இல்லையா? மோனோ மீன்ஸ் சிங்கிள். ஓகே, குரோமோ அப்படின்னா இன்னொ தட் கெமிஸ்ட்ரியில குரோமாட்டோகிராஃபி படிக்கிறீங்க, அதே மாதிரி பயாலஜில வந்து குரோமோ பிளாஸ் படிக்கிறீங்க, அதனால குரோமோ அப்படின்னாலும் தெரியும் உங்களுக்கு கலர். மோனோ குரோமேட்டிக் அப்படின்னா சிங்கிள் கலர் இருக்க லைட் தான் என்ன சொல்லுவோம், மோனோ குரோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் வேப்பர் லேம்ப் இருக்கு இல்லையா, சோடியம் லைட்ல வரது என்னது? எல்லோ கலர் லைட். அதை வந்து D1 D2 ரெண்டு லைன் சொல்லுவாங்க. இஃப் யூ சி தி ஸ்பெக்ட்ரம் ஆஃப் சோடியம் லைட் யூ வில் கெட் டூ லைன்ஸ், D1 அண்ட் D2. அதை என்ன பண்ண போறோம், நம்ம பிரிசம் எக்ஸ்பெரிமெண்ட்ல யூஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட். ஃபர்ஸ்ட்ல ஆங்கிள் ஆஃப் பிரிசம், செகண்ட் பார்ட்ல என்ன பண்ணுவீங்க, வேவ் லென்த் ஆஃப் சோடியம் லைட் கண்டுபிடிப்பீங்க இல்லையா பிராக்டிக்கல்ல. அது யூஸ் பண்ற லைட்டுக்கு பேர் என்னது? சோடியம் லைட். அது மோனோக்ரோமேட்டிக். இப்ப இந்த மாதிரி மோனோக்ரோமேட்டிக் லைட்ட ஒரு சப்ஸ்டன்ஸ் வழியா அனுப்புறோம். இஃப் இட் இஸ் அலவுட் டு பாஸ் த்ரூ எ சப்ஸ்டன்ஸ், அது போயிட்டு வெளியில வருது இல்லையா, அதுல வர லைட் என்ன ஆகுதுன்னா, இன் அடிஷன் டு தி இன்சிடென்ட் லைட் ஃப்ரீக்வன்சி, வெளியில வர லைட்டுக்கு என்ன இருக்கு, எக்ஸ்ட்ரா ஃப்ரீக்வன்சி இருக்க மாதிரி லைட் வெளியில வருது. சோ இதுக்கு பேர் தான் என்னது, ராமன் எஃபெக்ட். இதை யார் கண்டுபிடிச்சார்னா, சர் சிவி ராமன் தான் கண்டுபிடிச்சார். ஓகே, சோ தி ஸ்கேட்டர் லைட் கண்டெய்ன்ஸ் சம் அடிஷனல் ஃப்ரீக்வன்சிஸ் இன் அடிஷன் டு தி இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி, இதுக்கு பேர் தான் என்னது, ராமன் எஃபெக்ட். சோ அந்த ராமன் எஃபெக்ட்னா என்னன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், வி ஹேவ் டு see that full thing, that is what is modified anti stroke line, strokes lines, எல்லாம் எழுதி அந்த டயகிராம் எனர்ஜி லெவல் டயகிராம் போட்டு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணும். பட் திஸ் இஸ் வெரி சிம்பிள் ஒன் பிகாஸ் இந்த க்வெஸ்சன்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீங்க டெரிவ் பண்ணுறது எதுவுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளா தியரி பார்த்துதான் அழகா படிச்சுட்டு என்ன பண்ணலாம், ஈஸியா எழுதிடலாம். இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் ஒரு 5 to 8 minutes முடிச்சிடலாம். அதனால இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. டயக்ராம நல்லா பாத்துக்கோங்க, அந்த விர்ச்சுவல் லெவல் என்ன, ஸ்ட்ரோக்ஸ் லைன் என்ன, ஃபர்ஸ்ட் வந்து ராலே லைன், அப்புறம் வந்து ஸ்ட்ரோக்ஸ் லைன், ஆன்டி ஸ்ட்ரோக்ஸ் லைன், அதுல எமிட் ஆடனுடைய வேவ் லென்த், அதெல்லாம் கிளீனா பாத்துக்கோங்க. எனர்ஜி என்ன அந்த இதெல்லாம் பார்த்து அந்த டயக்ராம் பர்ஃபெக்டா வரையணும், அதுல எதுவும் மிஸ்டேக் வரக்கூடாது. சச் அன் ஈஸி ஒன். அண்ட் சிமிலர்லி இந்த யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் கூட என்ன பண்ணலாம், ரொம்ப ஈஸியா இருக்கலாம். அதுல ஒன்னும் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு டெரிவேஷன் ஒன்னும் கிடையாது, சிம்பிள் டெரிவேஷன் தான். சிமிலர்லி இது டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன். இந்த டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் பாத்தீங்கன்னா அந்த டயக்ராம் பாத்தீங்கன்னா பாக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும், ஆனா ஆல்மோஸ்ட் ஆல் தி த்ரீ ஆர் சேம் ஒன்லி. ஒரே ஒரு ரே மட்டும் என்ன பண்ணுவோம், சேஞ்ச் பண்றோம், எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது அப்படின்றது லைட்டா சேஞ்ச் பண்ணுவோம். அதனால வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியா டிரா பண்ணலாம். பட் வென் யூ ஆர் கிவன் தீஸ் டூ க்வெஸ்சன்ஸ், ராமன் எஃபெக்டும் இந்த க்வெஸ்சன் கொடுக்கும் போது
இத சூஸ் பண்ணா என்ன ஆகும், அந்த டயகிராம் வரையறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 மினிட்ஸ் ஆயிடும். உட்கார்ந்து ஸ்கேல வச்சு லைன் போடுறது என்ன ஆகும், இட் வில் டேக் மோர் டைம். அதனால சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியா சூஸ் பண்ணுங்க க்வெஸ்சன்ஸ், சோ தட் யூ கேன் சேவ் யுவர் டைம். And in case if you have studied all those things, you can go for the other questions like theory of color films. Theory of color thin films. Color theory of colors of thin films. Book back question is also there. After these questions, you can give importance for this. And similarly, theory of plane transmission grating. I can give importance after studying these questions. Theory of plane transmission grating. இது ஒரு another important question. ஆனா அந்த theory of plane transmission grating கூட almost like theory தான், ஈஸியா படிக்கலாம் நீங்க, you need not derive anything. கிரேட்டிங் பாத்திரீங்களா நீங்க? Have you ever seen a grating? நம்ம கிளாஸ் எடுக்கும்போது காமிச்சாங்களா உங்களுக்கு லேப்ல? ஐ மீன் கிளாஸ் ரூம்ல காமிச்சிருப்பாங்க. ஏன்னா when they were teaching this fifth lesson, they have shown this. பாத்திரீங்களா கிரேட்டிங்? ஓகே. இது பாத்தீங்கன்னா கிரேட்டிங் அப்படின்னு எப்படி இருக்கும்னா, இட்ஸ் ஜஸ்ட் லைக் அ ரெக்டாங்குலர் பீஸ் ஆஃப் பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி இருக்கும். இப்படி வச்சிருப்பாங்க, இட் இஸ் மேட் அப் ஆஃப் கிளாஸ், ரெண்டு பக்கம் கிளாஸ் பீஸ் வச்சு நடுவில் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு ஷீட் ஆஃப் பிளாஸ்டிக் இருக்கும். என்ன ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் திங் இதுல அப்படின்னா, இட் ஹஸ் காட் லைன்ஸ் ட்ரான் ஆன் திஸ். எப்படி லைன் அப்படின்னா, ஒரு லைன் வந்து ஒப்பேக்கா இருக்கும், பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு டார்க் லைன், ஒரு ஒபேக் லைன், ஒரு டிரான்ஸ்பரண்ட், ஒரு ஒபேக், ரெண்டு லைன் நடுவில் இருக்குது டிரான்ஸ்பரண்ட். ஒரு டார்க் லைன்னா அது வந்து ஒபேக் லைன், கேப் இருந்தா அது டிரான்ஸ்பரண்ட். இந்த மாதிரி பக்கத்துல லைன் வரைஞ்சிருப்பாங்க. யூ கேனாட் இமேஜின் தட் ஒரு இன்ச்சுக்குள்ள பாத்தீங்கன்னா 2500 லைன்ஸ் இருக்கும். ஹவு மெனி லைன்ஸ்? ஒரு இன்ச் எவ்வளவு தெரியுமா? ஆல்மோஸ்ட் 2.5 சென்டிமீட்டர். அவ்வளவு சின்ன கேப்க்குள்ள 2500 லைன்ஸ் வரைஞ்சிருப்பாங்க. ஆர் அதர்வைஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் மீட்டர் சொன்னீங்கன்னா, ஆல்மோஸ்ட் வி கேன் சே தட் இட் இஸ் ஐ புட் இட் இன் ஃபாதர் வே. ஒரு சென்டிமீட்டர் எடுத்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 6000 லைன்ஸ் இருக்கும். ஒரு சென்டிமீட்டருக்குள்ள எவ்வளவு இருக்கும்? 6000 லைன்ஸ் வரைஞ்சிருப்பாங்க. இஃப் யூ டேக் இன் டர்ம்ஸ் ஆஃப் மீட்டர், 6 lakhs லைன்ஸ் வரைஞ்சிருப்பாங்க. எவ்வளோ? ஒரு மீட்டருக்குள்ள. அவ்வளோ தின் லைன்ஸ் ஆர் ட்ரான் ஆன் தட். ஓகே, சோ தட் அகைன் வில் கம் பேக் டு தி சேம் க்வெஸ்சன். ஃபர்ஸ்ட் யூ நோ வாட் இஸ் டைஃப்ராக்ஷன். டைஃப்ராக்ஷன் என்ன தெரியுமா? ஒரே லைன்ல சொல்லணும். எப்படி நான் இப்போ polarization அப்படின்னா restricting the vibration to a particular plane அப்படின்னு சொன்ன மாதிரி, what is this diffraction? Yes? Diffraction அப்படின்னா என்னன்னா, இட் இஸ் நதிங் பட் பெண்டிங் ஆஃப் லைட் வேவ்ஸ், பெண்டிங் ஆஃப் லைட் வேவ் ஓவர் தி எட்ஜஸ் ஆஃப் அன் ஆப்ஸ்டக்கல். ஆப்ஸ்டக்கல்னா தடங்கள். ஒரு லைட் வேவ் வருது இல்லையா, அதனுடைய பாத்துல ஏதாவது ஒரு ஆப்ஸ்டக்கல் வச்சா அதனுடைய எட்ஜஸ் இருக்கு இல்லையா, அந்த எட்ஜஸ் வழியா என்ன பண்ணும், லைட் வேவ் பெண்ட் ஆகும். தட் இஸ் நதிங் பட் கால்ட் டைஃப்ராக்ஷன். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன கான்செப்ட் நல்லா புரிஞ்சுட்டு படிச்சாதான் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. It seems that you have not learned anything from this fifth lesson.
டைஃப்ராக்ஷன் இருக்கு, நிறைய இருக்கு, ஆர்டினரி லைட், எக்ஸ்ட்ரா லைட், அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. பட் யூ ஆர் நாட் தரோ வித் எனிதிங் எல்ஸ். இந்த டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரிமெண்ட்ல செகண்ட் எக்ஸ்பிரிமெண்ட், செகண்ட் எக்ஸ்பிரிமெண்ட்ல டு ஃபைண்ட் அவுட் தி வேவ்லென்த் ஆஃப் காம்போசிட் லைட் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க, யூசிங் அ பிளேன் டிரான்ஸ்மிஷன் கிரேட்டிங் அப்படின்னு. அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல வி ஆர் கோயிங் டு யூஸ் திஸ் கிரேட்டிங். இந்த தியரி பத்தி எதுவுமே தெரியாம அதை எப்படி பண்ண முடியும்? sin theta is equal nm lambda அப்படின்னு ஃபார்முலா இருக்கு இல்லையா, sin theta is equal to capital nm lambda. இந்த ஃபார்முலா வச்சு என்ன பண்ண போறோம்? lambda கண்டுபிடிப்போம், lambda of blue light, green light, அதெல்லாம் கண்டுபிடிக்க போறோம் செகண்ட்ல, செகண்ட் எக்ஸ்பிரிமெண்ட்ல. ஃபார் தட் வி ஆர் கோயிங் டு யூஸ் திஸ் பிளேன் டிரான்ஸ்மிஷன் கிரேட்டிங். அதுக்கு என்ன பண்ணுவோம்? மெர்க்குரி லைட் வில் யூஸ். மெர்க்குரி லைட் இஸ் கால்ட் a composite light. Composite light னா which has got all the seven colors, constant of all the seven colors. So that is called a composite light, mercury light. அதனால இந்த mercury light யூஸ் பண்ணி, இந்த plane transmission gradient யூஸ் பண்ணி, we will calculate this value of lambda by using this sin theta is nm lambda, where n is nothing but the number of lines drawn on the grating, which is nothing but 6 lakhs lines per meter, and m is nothing but order of diffraction அப்படின்னு சொல்லுவாங்க, first order, second order அப்படின்னு. m is equal 1 we will choose usually. So இதை யூஸ் பண்ணி you are going to do that experiment also. பண்ணீங்களா இந்த எக்ஸ்பிரிமெண்ட்? ஹேவ் யூ எவர் டன் திஸ் எக்ஸ்பிரிமெண்ட் இன் யுவர் லேப்? இந்த லேபுக்கே போலயே இன்னும். ஓகே, வாட் அபவுட் நித்யா, ஹேவ் யூ டன் திஸ் எக்ஸ்பிரிமெண்ட்? No, not yet. Okay. Right. Okay, now tell me. Are you thorough with the problems in the second lesson? Because when you are talking about this board exam pattern, usually more questions will be from second lesson. Problems on the general second lesson. Second and the seventh lesson usually. But nowadays they have started asking problems from second lesson, fourth lesson, and seventh lesson, eighth lesson. From all the four lessons they have started asking. Sometimes it may be from other topics also. I am talking about this compulsory problem. Okay. Since you are facing this quarterly exam, most probably this compulsory question will be from second lesson. 58th question, if I am not wrong, 58th question. Sometimes it may be 50, or it depends upon which lesson they are choosing. It may be 53rd or 52nd. Usually it ranges from the part 3, from 52nd to 60, it may be anywhere. But be thorough with the second lesson and fourth lesson. Second and fourth la indha vaadi quarter illa, most probably in the question irukum, the compulsory question. But it's only assumption. You have to be very thorough with all the lessons actually if you are aiming for centum. But for an assumption I am giving that maybe from second or fourth lesson. And similarly, be thorough with this this 3-mark question from this 5th lesson. In the question on the adikari kekara question, that is
The refract index of a medium is root 3. Calculate the angle of refraction if the unpolarized light is incident on the on this at an angle of polarizing angle of the medium. The refract index of a medium is root 3 and the question. Frequently asked question. கொஞ்சம் நீங்க அந்த க்வெஸ்சன் மட்டும் கொஞ்சம் தரவு பண்ணிக்கோங்க. If you have any other doubts, you can ask me now. Your physics exam falls on Wednesday, isn't it? Puneet? When is your physics exam? Wednesday, sir. Wednesday. And your chemistry exam is on Friday, isn't it? Yes, sir. Okay. Now tell me, what do you want us to do during this before these exams? Before Wednesday is your physics exam. Do you want me to revise anything on Monday and Tuesday? You can discuss among yourself and tell me. You can ask Nitya also, you discuss with Yuvraj also. Take a decision and then tell me, because if you don't want, I can leave you so that you can come after the exam. Or if you want any revision on Monday and Tuesday, you can come and we will discuss. Are you going to be in the school during those days? The 2 days break, loan schools going la? வீட்டில் இருப்பீங்க இல்லையா? ஓகே. அப்போ வீட்டில் இருந்தீங்களா, வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு, இஃப் யூ காட் எனி டவுட்ஸ் யூ கேன் மேக் எ நோட் ஆஃப் தட் அண்ட் கம் டு தி சென்டர் அண்ட் தென் ஆஸ்க் மீ டூரிங் தோஸ் அவர்ஸ். இல்லை சார் வேண்டாம் அப்படின்னா யூ கேன் ஜஸ்ட் லீவ். கேன் யூ ஹாவ் டு இன்ஃபார்ம் மீ பிஃபோர் தட். Because for the first 4 exams is only language, I understand. For language exams, you don't require much revision, so that you can spend time in the center. For major exams, it requires a lot of preparation. So discuss among yourselves and tell me quickly. Thursday what is that? Which is Thursday? Yes sir, Thursday will come. The wire Thursday sir. Okay. Thursday varikum? Apra Tuesday varikum sir. Okay, then that's good. Okay, I'll give you, I'll tell you one thing. As you said, up to Thursday we'll discuss first multiple choice questions. Okay? Quick come on the all the 5 lessons, you will see the multiple choice questions. And then I will give you 1 or 2 question papers, quarterly question papers I will give you. Okay? For which you have to write one exam. Quarterly exam every other thing, adhe mari sit at home and write a quarterly exam on Monday. In between you have got time. Anala
மண்டே என்ன பண்ணுங்க, உங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து, ஐ மீன் விச் எக்ஸாம், இங்கிலீஷ் எக்ஸாம் ப்ராபப்ளி, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் உட்காந்து, ஐ ஹோப்லி யூ ஆர் ப்ரிப்பேர்ட் ஃபார் தட், கேன் யூ ரைட் இட் ஆன் மண்டே ஒரு மாடல் குவார்டல் எக்ஸாம்? When is your English exam? Last English exam? I mean, second paper exam? Before the physics exam? Friday, sir. Friday. So, you have got time. You have got Saturday, Sunday and Monday, you have got time. If you wish that you can write the exam at the center, you can come to the center and write that. Sir, Saturday, math exam, sir. Saturday? Okay. Can you write it in the center? Monday evening, you can write it. Okay, I'll give you the question paper most probably on Saturday or Saturday, okay, or Friday. You can get collect it from sir and then just go through that, prepare it and then start writing. It is not a surprise test. Just go through the question paper, prepare and then you attempt the question, okay? And I will correct it immediately and return it so that you can understand all of the mistakes you are making. Understand? Very next day I will return the paper, answer papers, so that you can go through that and correct yourself, okay? So I think this is enough for us today. Go home and prepare for the next exam, and from tomorrow onwards, as we discussed, we will just go through the multiple choice questions for all the 5 lessons, okay? Right, thank you.